இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னா, லெட் மீ எக்ஸ்பிளைன் ஆல்சோ இன் இங்கிலீஷ், ப்ளீஸ் கைண்ட்லி வாட்ச் திஸ். இது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம கம்ப்யூட்டரில் டெஸ்க்டாப்பில் வந்து ஆடியோ வந்து திடீர்னு யூஎஸ்பி மதர் போர்ட்லேருந்து வர அந்த ஆடியோ யூஎஸ்பி வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் வந்து நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கலாம். இது மேலே கவர்லாம் இருக்கும், சர்க்யூட் போர்ட் மேலே இதெல்லாம் கவர்லாம் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இந்த இடத்துல ஸ்பீக்கரை நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா இது வழியாக நம்மளுக்கு வந்து ஆடியோ ஸ்பீக்கரில் கேட்கும். ஓகேங்களா? அதுதான் இது. இங்கே வந்து ஒரு 1 2 3 4 அது மாதிரி நிறைய பின்ஸ் இங்கே வரும். இதை வந்து இந்த பின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கனெக்ட் ஆகிருக்கும். இது உள்ள நம்ம வந்து இதை தான் வந்து இன்சர்ட் பண்ணுவோம் சிஸ்டத்தில். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ என்ன ஆச்சுன்னா, நான் என்னோடய சிஸ்டத்தோட அலைன் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பும் போது, இதை எடுக்கும் போது கொஞ்சம் தெரியாமல் வந்து பெண்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்து இதில் இருக்கிற பின்ஸ் எல்லாம் வந்து ஒரு பின் உள்ளே உடஞ்சிடுச்சு, கேப் கயண்டிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து எனக்கு ஆடியோ வராது. ஓகேங்களா? இது கன்ஃபார்ம். ஸோ எதுக்கு இப்போ இதை வந்து ஒரு காஸ்ட்டு வந்து ஒரு 200 ருபீஸ் வரும் இது. ஸோ இது வந்து இப்போ எனக்கு தேவைன்னா நான் திரும்பவும் வந்து கண்டிப்பாக இதை நான் வாங்கியே ஆகணும். ஓகேங்களா? நான் ஆடியோலாம் கேட்கணும் அப்படின்னாக்கா நான் வந்து இதை கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம வாங்க போகிறோம். ஓகேங்களா? தேவை தான். ஆனால் வாங்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னே வந்து ஒரு முயற்சி ஒன்று பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இதில் வந்து இப்போ நம்ம டெலிஃபோனுக்கு மொபைலுக்கு நம்ம சார்ஜர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? மொபைல் சார்ஜர் நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா? இது வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறது. பட்டு என் ஃப்ரெண்டோட ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து நிறைய ஹார்ட்வேர் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் இருக்கும் நிறைய. ஸோ அவர்கிட்ட ஒன்று வாங்கி இந்த இடத்துல கட் பண்ணி அந்த ஒயர்ஸை எடுத்து, அந்த 4 ஒயர் வரும் அதில், அந்த 4 ஒயரை எடுத்து நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே ஃபிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து அவுட்புட் கரெக்டாக வருதான்றதையும் நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நான் இதை கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம இங்கேருந்து பைக்கில் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். பர்கத் ட்ரேடர்ஸு திப்பு சாய் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. D1 போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட ட்ரிப்ளிகேனரோட எண்டில் வாலாஜி ரோட் கார்னர்லேருந்து திப்பு சாய் ஸ்ட்ரீட் அது உள்ளே போகணும். இப்போ நேராக அங்கே போகிறோம். அங்கே நம்பிக்கையோடு போகிறேன். இந்த மாதிரி வேஸ்ட் கேபிள் ஏதாவது வேஸ்டேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம அங்கே கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அது ஒர்க் பண்ணுதான்றதை பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். ஏன்னா எப்படியும் வாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இதை தூக்கி போடுறதுக்கு பதிலாக ஒரு ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் அதை தான் வந்து நான் காட்ட போகிறேன். இது வந்து ஏற்கனவே என்கிட்ட ஒரு பீஸ் ஒன்று, நான் யூஸ் பண்ண பீஸ் ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ ஒர்க் பண்ணலை. அது எப்படி இருக்கும் ஆக்சுவலாக அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ கொஞ்சம் அப்படியே இருங்க லைனில். பாருங்கள், இதுலேருந்து எல்லாம் கைண்டு விழுந்துடுச்சு. இது வந்து இதோட செட்டு. ஓகேங்களா? அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதோட செட்டு இது. பட்டு அப்படியே இருங்க கொஞ்சம், ஒரு செகண்டு. ஏற்கனவே என்கிட்ட இதே மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து 1 இயர் யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலை. அந்த பீஸ் இருக்கான்னு பார்க்குறேன். பேக்கில் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து கிடச்சிருச்சு. இருங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ இது வந்து ஆல்ரெடி இதில் லைட்லாம் எரியுது, உள்ளே எல்லாம் எரியுது. ஆனால் இதில் வந்து அவுட்புட் வரல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஏன் வரலன்னெலாம் செக் பண்ணலை. அப்போ
போயிட்டு நேராக ஒன்று புதுசாக இதை ஒரு 1 month முன்னாடி தான் வாங்கினேன். இதோட பேர் என்ன போட்டிருக்கு அப்படின்னா QHMPL அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் அது, இந்த பிராண்டு. இதை நான் வந்து தெரியாமல் வளைச்சி உடைச்சிட்டேன். இப்போ புதுசாக வாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேறு மாதிரியாக ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பைக்கில் நேராக அங்கே போகிறோம். போயிட்ட பிறகு அதை பண்ணலாம். ஸோ இப்போ ஆங்கிலத்தில் இதை கொஞ்சம் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பைக்கில் போகும்போது அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு தெரியும். அப்போ தான் ஸோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வழியில் அந்த பாதையெல்லாம் அழகாக நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், பர்கத் ட்ரேடர்ஸ்க்கு எப்படி போகிறோம், அங்கே போய் எப்படி பண்ணுறோம், அவர் இருக்குதா நாங்கள் கேட்போம். முதல்ல அங்கே தம்பான்னு ஒருத்தர் இருப்பார். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, செகண்ட் ஹேண்ட் CPU, ஹார்ட் டிஸ்க்கு, இது நிறைய அங்கே எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, செகண்ட் ஹேண்டு நியூ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பிரிண்டர்ஸு, ஜெராக்ஸ் மெஷின்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும். பார்ப்போம். அங்கே போயிட்டு அங்கே ஒரு கவரேஜ் பண்ணி இது கூட அதை ஜாயின் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். இல்லைனா இதை பார்ட் 1 போடுறேன், அதை பார்ட் 2 போடுறேன். ஸோ பார்ட் 1 பார்த்தவங்க பார்ட் 2 பாருங்கள். இல்லை நான் அது கூடயே சேர்த்து எடிட் பண்ணுவேன்றது ஐடியா இப்போதைக்கு இல்லை. அதை நம்ம மீண்டும் பார்ப்போம். நம்ம தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பீஸ் ரவி டிவி. ஸோ வாட் ஐ வாஸ் டெல்லிங் இஸ், in my CPU, in my computer, the audio output is not working. So a year ago I bought this one. This one worked for nearly about an year and then not worked, so I bought this one. This one unexpectedly I broke yesterday while I am taking out. All came outside separately. So what I'm going to do is, we can't, I don't have that one pin also fell down. So I'm going to use, try to make it work by connecting. I'm going to my friend's shop, hardware shop. They might have some charger cables and things like that. So I'm going to, if he have a waste, maybe he might have. I think he must have. So I will cut here and then connect in this circuit board and then try to fix the problem and to work it again. And anyway, if I need it, I have to buy this. So what I want to do is, before buying a new one, let me try instead of just keep throwing, because I feel the board and the holders and everything is good. Now the problem is only that USB connection. So that only we are going to do now. Thanks for watching Peace Ravi TV. Now we are going to go by road. I will stop this video. I will go by road so that you can also watch that road show on the way. And then after that, we will fix this problem there in Barkat Traders in Tipu Sahib Street in Chennai. And I don't know whether I will make it as a same video and I will edit and upload you, or I will make part 1 and part 2. I don't know now. Let me see. Okay, maybe part 1 and part 2. What do you think? Okay, let me take all of your ideas, because I don't want the video to be big. So this is a USB problem solved part 1, and then maybe some title also. It's not coming in my head now. Let me see this. And now we are going to go to Barkat Traders in Chennai in Tipu Sahib Street to solve this problem. It's interesting. Please watch the video full. Thanks for watching Peace Ravi TV.